ஹே காய்ஸ், இன்றைக்கி ஸ்பெஷல் உருளைக்கிழங்கு வச்சு ஒரு ஸ்வீட் ரெசிபி பார்க்க போகிறோம். உருளைக்கிழங்கு வச்சு நம்ம வறுவல், பொரியல் இந்த மாதிரி தான் ட்ரை பண்ணியிருப்போம். இன்றைக்கி நம்ம ஸ்வீட் செய்யலாம். ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். 2 உருளைக்கிழங்கு பெரிய சைஸில் எடுத்திருக்கேன். இதை வேக வச்சு எடுக்கணும். நம்ம தேவையான அளவுக்கு சர்க்கரை, தேவையான அளவுக்கு அரிசி மாவு, இதுவே போதும். வேறு எதுவும் நம்ம சேர்த்த போகிறதில்ல. இப்போ இந்த உருளைக்கிழங்கை நம்ம தண்ணி சேர்த்து லைட்டாக உப்பு சேர்த்து வேக வச்சு எடுத்துகிட்டு வந்துடலாம். ஒரு 4 விசில் போல் விடுங்க. நல்லா குழஞ்சி வரணும் உருளைக்கிழங்கு. அப்போ தான் இந்த ரெசிபிக்கு சூப்பராக இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா மாவாக கொலைய விட்டு வேக வச்சு நல்லா மசித்து இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. கட்டி கட்டியாக இருந்துச்சுன்னா சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்காது. இப்போ நம்ம இந்த உருளைக்கிழங்கோட எடுத்து வச்சுருக்க அரிசி மாவை சேர்த்துக்கலாம். மாவு ரொம்ப சேர்த்தணுன்னு அவசியம் இல்லை. ஓரளவுக்கு நல்லா கெட்டி பதத்துக்கு வர்ற அளவுக்கு நம்ம சேர்த்துக்கணும். இப்போ இதை நல்லா பிணைஞ்சி விட்டுக்கலாம். மாவு இந்த டைமில் பத்தலைன்னா இன்னும் கொஞ்சம் மாவு கூட நம்ம சேர்த்து நல்லா பிணைஞ்சி எடுத்துக்கலாம். நம்ம உருண்டை பிடிச்சி தட்டினா பிரிஞ்சு வராத அளவுக்கு மாவு சேர்த்துக்கிட்டால் போதும். நீங்கள் எடுக்கிற உருளைக்கிழங்கு பொறுத்து மாவோட அளவு கூட குறைய ஆகும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா பிடிச்சி உருண்டை பிடிச்சோம்னா பிரியாமல் நல்லா திரண்டு வரணும். இப்போ இதை நல்லா உருண்டை பிடிச்சி நம்ம கட்லெட் ஷேஃப்க்கு தட்டி எடுத்துக்கலாம். உங்களுக்கு எந்த ஷேஃப் வேணுமோ அந்த ஷேஃபில் கூட நீங்கள் ரெடி பண்ணிக்கலாம். உருண்டையாக கூட அப்படியே கூட போடுறதா இருந்தால் போட்டுக்கலாம். நான் இந்த மாதிரி தட்டி எடுத்திருக்கேன். பாருங்கள், இந்த மாதிரி விரிசல் எதுவும் இருக்கக்கூடாது. விரிசல் இருந்தால் நம்ம ஜீராவில் ஊற வைக்கும்போது பிரிஞ்சு வந்துடும், உடஞ்சிரும். இந்த மாதிரி நல்லா ரவுண்டாக தட்டி எடுத்துக்கலாம். இப்போ தோசைக்கல் சூடானதும் இந்த அளவுக்கு எண்ணெயை விட்டு நல்லா பொரிச்சு எடுத்துடலாம். நம்ம ஏற்கனவே உருளைக்கிழங்க வேக வச்சு எடுத்துருக்கோம். அதனால் ரொம்ப பொரியணும்னு அவசியம் இல்லை. சீக்கிரம் இது பொரிஞ்சு ரெடி ஆயிரும். நல்லா எல்லாமே திருப்பி போட்டு 2 பக்கமும் நல்லா ப்ரௌன் கலரில் வர்ற வரைக்கும் பொரிச்சு எடுத்துக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் அதிகமாக தேவைப்படும், அவ்வளோதான். எண்ணெயில் போட்டு நம்ம இதை பொரிச்சோம்னா நல்லா இருக்காது, பிரிஞ்சு வந்துடும். அதனால் இந்த மாதிரி பொரிச்சு எடுக்கிறோம். பாருங்கள், இந்த மாதிரி எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுருக்க சர்க்கரையை 1 கப் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இதில் 1 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து சர்க்கரை நல்லா கரைஞ்சி ஒரு 2 நிமிஷம் போல் கொதிக்கட்டும். ரொம்ப கெட்டியாகணும்னு அவசியம் இல்லை. சர்க்கரை கரைஞ்சி ஒரு 2 நிமிஷம் கொதித்து வந்தால் போதும். இப்போ நம்ம இதை ரெடி பண்ணி வச்சுருக்க உருளைக்கிழங்க அதில் சேர்த்துக்கலாம். ஒரு 5 நிமிஷம் போல் ஊறினா போதும். நல்லா ஊறிடும். சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்டியாக சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். அவ்வளோதான், இவ்வளோ ஈஸியாக ரெடி பண்ணியாச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் வீட்டில். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.